ஒரு பொண்ணோட வாழ்க்கையில சமாதானமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டா. அவ வாழ்க்கையில ஏசுவும் உலக ஆசையும் அவ முன்னால வந்துச்சு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஜெனிஷா. ஹாய் எரின். நான் இப்போ தான் ஷாப்பிங் போயிட்டு வந்தேன். திருப்பி என் கூட ஷாப்பிங் வரியா? ஓ கிரெடிட் பேலன்ஸ்ல கிரெடிட் லிமிட் ஜெனிஷா ஆகிடுச்சு. ஷாப்பிங் வரியா? கிரெடிட் லிமிட் தாண்டிச்சு. ஷாப்பிங் இவ வரியா? வேற உயிரை வாங்குறா. ஷாப்பிங் வரியா? சரி நான் வரேன். வா போலாம். இது எடுத்துக்கலாமா? அது எப்படி இருக்கு? ஓகே இதுவும் நல்லதா இருக்கு. அங்க இருக்கிறது? ஓகே சூப்பர். போலாமா? சாரி மேம், கிரெடிட் லிமிட் தாண்டிடுச்சு. இதுக்கு தான் ஜெனிஷா அவங்க கூட ஷாப்பிங்கே வரக்கூடாது. ஸோ எம்பாரசிங். ஜெனிஷா ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்ட் வராங்க. ஹே குண்டு தக்காளி. ஏய் ஏண்டி? சரி சரி வா சிப்ஸ் சாப்பிட்லாம். நீ சாப்பிட்டுட்டு நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன். ஓகே. ஏய் குண்டு, இதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வர்றதே இல்லை. தீனி பண்டாரம் போடி. ஜெனிஷா ரொம்ப மன வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இன்னும் 2 பேர் வராங்க. Hey Janisha, ஹாய் சொல்லு. come let's go to the beauty parlor. நோ ஏன் எல்லாரும் உலகத்துக்கு மேலேயே ஆசையாக இருக்காங்க? இல்லடி நான் வரல. போடி போ பைத்தியமே, cry baby. ஜெனிஷா ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகி ரொம்ப சோகமாக இருக்கும்போது அவளோட காலேஜ் ஃப்ரெண்ட் ஸ்வீட்டின்னு ஒரு பொண்ணு வரா. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏய் நீ ஜெனிஷா தானே? ஆமாம். எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பியா? அவதானே நீனு? சரி அதை விட படத்துக்கு போகலாமா? ஆனால் காலேஜ் போகணுமே. அதை கட்டடிக்க தானே நீ போகிறோம். ஓ ஆ ஆனால் ஆனால் அவன் நான் உன்னைய போய் கூப்பிட்டு பாரு, என்னைய சொன்னோம் போடி. ஃப்ரெண்ட் கூட இப்படி சொல்லிட்டாளே. ஜெனிஷா ரொம்ப எம்பாரஸ்ட் ஆகி ரொம்ப சோகமாக இருக்கும்போது 2 பேர் வந்து கதவை தட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்னடி அழுகிற மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஏய் எருமை சொல்லு. உனக்கு தான் தெரியும்ல வாலு மூஞ்சின்னு, அப்புறம் என்ன? இந்தா இது கொஞ்சம் அடிச்சு பாரு. எவனும் பீஸும் இங்கேக்கி உன் கண்ணு முன்னாடியே வந்துடும். ஏய் என்ன சும்மா விடுங்கடா. இப்போ ஒரு பெரிய சத்தத்தோட கதவை தட்டுறாங்க. யார் தட்டுறான்னு தெரியல. ஆனால் இப்போ நம்ம அவ யார் தட்டுறான்னு போய் பார்க்கலாம். நீ தேடுகிற சமாதானம் என்னிடத்தில் உண்டு. ஜெனிஷாவே என்னிடத்தில் வா. என்ன எல்லாரும் அருமுஞ்சின்னு தானே கூப்பிடுவாங்க. நீங்க யாரு? நான் தான் இயேசு, உனக்கு சமாதானத்தை தருகிறவர். வருத்தத்தோடு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ப்ளீஸ் ஃபாலோ தட். யாரும் உங்களை புலி பண்ண விடாதீங்கள். யூ ஆர் கிரியேட்டட் யூனிக் பை காட். நீங்கள் டிப்ரெஸ்ஸாக இருக்கும் போது யாரையும் தேடி ஓடாதீங்க. Never forget Jesus is your best friend. Never forget that Jesus is always watching you. Don't choose a wrong way. யாரையும் கேலி பண்ணி அழுவ வைக்காதீங்க. So friends, bully free, Merry Christmas.